வணக்கம் அண்ட் வெல்கம் டு அபிஸ் டெலிகசி. இன்றைக்கி அபிஸ் டெலிகசியில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஸ்நாக் ஐட்டம். ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி அபிஸ் டெலிகசியை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வரும். ஸோ வாங்க குயிக்காக ரெசிபி பார்த்துடலாம். இது வந்து பாக்கர்வாடி ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்கு சூப்பராக இருக்கும், கிறிஸ்பியாக. ஸோ இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டவ் ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு 1 கப் மைதா மாவு, 1/2 கப் கடலை மாவு இதை ஆட் பண்ணி நல்லா ஒரு டவ் ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து தேவையான அளவு உப்பு அண்ட் தென் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தென் 1/4 கப்பு எண்ணெய் நல்லா சூடு பண்ணிவிட்டு அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் எல்லாம் நல்லா மாவில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது ஒரு 2 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா எண்ணெயிலலாம் மாவெல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். பாருங்கள், நல்லா க்ரம்பிள்ஸ் மாதிரி இந்த மாதிரி ஃபார்ம் ஆகும். இப்போ வந்து நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு டோ ரெடி பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆயிலும் ஆட் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தண்ணி ஆட் பண்ணிட்டோமா ரொம்ப சாஃப்ட் ஆயிரும், அப்புறம் சரியாக வராது நமக்கு கிறிஸ்பியாக. இது வந்து நல்லா டீ டைம் ஸ்நாக்கு கிறிஸ்பியாக இருக்கும். மசாலாலாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஸ்வீட், சால்ட்டு அண்ட் சார் டேஸ்ட் எல்லாமே வரும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம டோ ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு துணியில் மூடி வச்சிடலாம். ஒரு 1/2 hour இது வந்து நல்லா செட் ஆகட்டும். ஸோ இந்த டைமில் வந்து நம்ம ஃபில்லிங்க்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா அது கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் காஞ்ச தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். இது நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சும் எடுத்துக்கலாம். நல்லா ட்ரைடு கோகோனட்டு இதையும் நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். காஷ்மீரி சில்லி கூட ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் தென் இது ஆம்ச்சூர் பவுடர், மேங்கோ பவுடர் அண்ட் தென் ஜீரகத்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் எள்ளு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த எள்ளு ஆட் பண்ணுறதுனால நல்ல டேஸ்ட் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் கொஞ்சம் நீங்கள் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா பெருங்காயம் ஆட் பண்ணும்போது அந்த ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும், டைஜஷனும் நல்லாகும். ஸோ இப்போ வந்து இதை வந்து மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு உப்பு, கொஞ்சம் சர்க்கரை இதெல்லாம் ஆட் பண்ணி இதை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஸ்வீட் டேஸ்ட்டு, ஆம்ச்சூர் பவுடர் வந்து நம்ம மேங்கோ பவுடர், இது நல்லா புளிப்பு டேஸ்ட்டு கொடுக்கும். அண்ட் தென் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம், மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கோம், காரம். ஸோ இந்த எல்லா டேஸ்ட்டும் சேர்ந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஃபில்லிங் ரெடி ஆகிடுச்சு, நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம டவ் வந்து 1/2 hour செட் ஆனதுக்கப்புறம் இதை நல்லா இந்த மாதிரி எடுத்து தேய்ச்சிக்கலாம். நல்லா சப்பாத்தி கட்டையில் நீங்கள் இந்த மாதிரி ஃப்ளாட்டன் பண்ணிவிட்டு இதை வந்து ரெக்டாங்கிளாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ரோல் பண்ணும்போது நமக்கு கரெக்டாக வரும். ஸோ இப்போ வந்து எலுமிச்சைப்பழ சாறு கொஞ்சம் நான் இதில் தடவிக்கிறேன். ஸோ நம்ம மசாலா ஆட் பண்ணும்போது நல்லா ஸ்டிக் ஆகும், கொஞ்சம் தனியாக எலுமிச்சைப்பழ சாறு ஆட் பண்ணும்போது. ஸோ இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எள்ளு, கருவேப்பிலை ஃப்ளேவர் இதெல்லாம் சேர்ந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் இதை ரோல் பண்ணிக்கலாம். மெதுவாக இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ரோல் வந்து ரொம்ப பெருசாக வேணும்னா நல்ல பெரிய சைஸ்க்கு நம்ம தேய்ச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். பாக்கர்வாடி வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி ஷேப்பில் தான் இருக்கும், நார்த் இந்தியாவில் கிடைக்கும். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி இருக்குது. இதை நல்லா மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு ஆயில் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சுட்டா சீக்கிரம் கலர் மாறிடும் அண்ட் தென் சாஃப்டாக இருக்கும், எல்லா பக்கமும் வேகாது. பாருங்கள், மீடியம் ஹீட்டில் வச்சு மெதுவாக ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வெந்துடும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஈஸியான ஸ்நாக் ஐட்டம் உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். சூப்பர் அண்ட் ஹெல்தி ஸ்நாக் ஐட்டம்.
நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் அபிஸ் டெலிகேசியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.